வச்சா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்புறம் மலேரியா வந்துச்சு, அது வச்சு இது வச்சு என்ன செய்ய முடியும்? நாங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து திட்டோடித்தூர்லேருந்து பேசுகிறோம், 14வது வார்டுலேருந்து பேசுகிறோம். தண்ணி வந்து ஒரு வாரம் ஆச்சு. இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சு பாருங்க, ஒரே எலிசத்த வாடை நல்லாவே இல்லை. இந்த பச்சை பிள்ளை இதுக்கெல்லாம் குடிச்சிச்சுனாக்க சீக்கு வந்துச்சுன்னா நோய் வந்துச்சுன்னா என்ன செய்யறது? தண்ணியே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறா ஒரு வாரமா. இப்போ இன்னைக்கு தான் நகராட்சியில் சொன்னாலும் இந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போதான் வந்து 14வது வார்டு கவுன்சிலர் முகேஷ்குமார் வந்து சத்யா வார்டுலேருந்து காலையில் தான் எல்லாத்துக்கும் தண்ணி விநியோகம் பண்ணிக்கிருக்காங்க. ஒரு தடவை கொடுத்தா பத்துமா? நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நகராட்சியிலேருந்து நல்ல தண்ணியை விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.